ஹலோ காய்ஸ், இன்றைக்கி எங்கள் அண்ணியோட பர்த்டே. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா பெருந்துறை ரோட்டில் இருக்குது. கிங்ஸ் 5 இந்த ஹோட்டலோட பேர். ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த லைட் செட்டப்காக தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போனது மதிய டைமுங்கிறதுனால அங்கே உட்காந்து சாப்பிட முடியல, ஒரே வெயிலாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் குடில் செட்டப்கே இப்போ உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து நைட் டைமில் பார்க்க சூப்பராக இருக்கும். இதுக்காக தான் நாங்கள் போனோமே. ஆனால் நாங்கள் சாப்பிட முடியல, இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் ஃபஸ்ட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கார்லிக் நானு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ஒரு சைட் டிஷ் கிரேவி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது என்ன பார்த்திங்கன்னா பட்டர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 3மே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு, குவான்டிட்டி வைஸும் நல்லா இருந்துச்சு. 2 பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2வது பிரியாணி இது தான். அதுக்கப்புறம் சில்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நாங்கள் இது ஆர்டர் பண்ணியிருந்தோம், எக் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக மீன் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது மட்டும் கொஞ்சம் உப்பாக இருந்தது. மற்றபடிக்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு